மெட்ரோ பஸ் சம்பந்தமாக உங்களுக்கு தெரியும், வடக்கு மாகாணத்தில் மிகவும் பெருந்தொகையான விசேட தேவைக்குட்பட்டவர்கள் இருக்கிறார்கள். மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு மாவட்டங்களில் இருந்து பெரும்பாலான நோயாளிகள், அதிலேயும் குறிப்பா இந்த சக்கர நாற்காலி வீல் சேர் பாவிக்கிறார்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்து வைத்தியசாலைக்கு போக வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறதால இந்த பிரதான நகரங்களில் இருந்து, மன்னாரில் இருந்து யாழ்ப்பாணம், வவுனியாவிலிருந்து யாழ்ப்பாணம், முல்லைத்தீவிலிருந்து யாழ்ப்பாணம் குறைந்தது ஒரு நாளைக்கு ஒரு மெட்ரோ பஸ் சர்வீஸ் உங்களால் ஒழுங்கு செய்ய முடியுமாக இருந்தால் பல நோயாளர்கள் இதால பயன்பெறுவார்கள். அதை செய்ய முடியுமா? வடமாகாணத்தில் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பல நகரங்களில் இந்த மெட்ரோ பஸ் சேவையை அறிமுகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். இந்நிலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள குர்ஆன் பிரதிகளை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பது குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் MS உதுமாலெப்பை கேள்விகளை முன்வைத்த நிலையில் அதற்கு அமைச்சர் கலாநிதி ஹினிதும சுனில் செனவி பதிலளித்தார். தற்போது தடுத்து வைக்கப்பட்டுள்ள புனித குர்ஆன் பிரதிகள் தொடர்பாக குர்ஆனை விடுவிக்கின்ற விடயத்திலே கௌரவ அமைச்சர் விசேடமான கவனம் செலுத்தி நீங்கள் இதை விடுவிக்க நடவடிக்கை எடுப்பீர்களா என்று கேட்கிறேன். සියලු සාකච්ඡා කරලා ඔබතුමන්ලාම දන්නවා ඒකේ පසුබිම් කතාව කොයි වගේද කියලා. தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அதன் பின்னணி என்ன என்பது குறித்து உங்களுக்கு தெரியும். ஜனாதிபதியின் கோரிக்கைக்கு அமையவும் உங்களது கோரிக்கைக்கு அமையவும் குறித்த குழு நியமிக்கப்பட்டது. எனது பிரதி அமைச்சருக்கு பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் அவர் செயல்பட்டு வருகிறார். மிக விரைவில் குறித்த பிரச்சனைக்கு தீர்வு பெற்றுக்கொள்ள முடியும். ඔය කියන කමිටුව දැන් පත් වෙලා තිබෙනවා. දැන් අපේ කරුණීය ජමාතිතුමාට මම පවරලා තිබෙනවා. එතුමා කටයුතු කරනවා. තාම ඉක්මනින් ඒ ගැටලුව විසඳ ගන්න පුළුවන් වෙයි කියන මටත් විශ්වාසය තිබෙනවා.